ஒரு செயல் நடக்க போகுது அப்படின்றதுக்கு பலவிதமாக உங்களுக்கு கடவுள் பேசும் சொல்லும். அந்த வகையில் தும்பலையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். அந்த வகையில் தும்பல் பொதுவாக தும்பல் ஏன் வருதுன்னா லங்ஸை சுத்தம் பண்ணணும். ஒரு லாங் பிரேக் எடுத்து மொத்தமாக காற்று சேர்த்து வச்சு மொத்தமாக அடித்து உலகிற அழுக்க வெளியே தள்ளணும். பொதுவாக தும்பல் வந்தால் நாற்று அடிக்கணும். ஏன்னா உள்ளே சேர்ந்த டம்பு அழுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு ஏர் காரில் பைக்கில் கார்லலாம் பார்த்தீங்கன்னா ஏர் சிலிண்டர் ஒன்று இருக்கும். பிரேக்காக சிலிண்டர் ஃபுல்லாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வால்வ் ஓப்பன் ஆகி பிஸ்ன்னு ஒரு சத்தம் வந்துட்டு திரும்ப க்ளோஸ் ஆகிடும். அது மாதிரி நமக்கு நம்மளே தும்பிக்கிறோம். இது ஏற்றுமே அதில் பொறுத்திக்க முடியாது. தும்பல் நல்ல விஷயமா இருக்குது. லங்ஸு வெளியே எல்லா காற்றையும் தள்ளுது. இதையும் ஒரு முறை ரெஸ்ட் எடுக்கும்போது நல்ல விஷயம். ஒரு செயல் நடக்கும்போது நல்ல விஷயம் ஒன்று நடக்குதுன்னு சொன்னாக்கா பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கலாம். ஓ நல்லதுன்ட்டு. நீங்கள் வெளியே போகிறீங்க, அந்த நேரம் பார்த்து அதை நாயை பிடிச்சி கட்டுனாங்கன்னா மறைமுகமாக சொல்கிறாங்க. நீங்கள் துணி எடுத்து போடுறீங்க, உதறீங்க, அது உள்ளேருந்து ஒரு பூச்சி வந்து விழுது, சைன் நல்லா இல்லை. ஸோ சென்சிட்டிவாக வாழ்கிறவங்களுக்கு, கடவுள் பேசுகிறவங்களுக்கு எல்லாமே விஷயந்தான். அதில் தும்பல் ஒரு காரணமாக வச்சுக்கலாம்.